அனைவருக்கும் வணக்கம். தமிழ் முத்துக்கள் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் சூர்யா. தூக்கி எறியப்படும் தருணங்களில்தான் சிறகை விரிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. யார் உங்களை தூக்கி எறிந்தாலும் கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் அப்போதுதான் நீங்கள் உங்கள் சுதந்திரத்தை அடைவீர்கள். எந்த உயிரினம் மனிதனைப் போல தற்கொலையில் ஈடுபடுகிறது தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மனிதனைப் போல தற்கொலையில் ஈடுபடும் உயிரினம் எதுவென்றால் காகம்தான். காகங்கள் உண்மையாகவே தற்கொலை செய்து கொள்கின்றன. காகமும் ஒரு காதல் பறவைதான். தனது காதலியை எப்போதும் பிரியாது. அப்படி பிரிந்தால் தனது இன்னுயிரை மாய்த்துவிடும். ஆண் காகத்திற்கும் பெண் காகத்திற்கும் இடையே முதலில் நட்புறவு ஏற்படும். பின் அது காதலாக மாறும். இவர்களது காதல் மனிதர்களைப் போன்றதல்ல. நாம் இருவர் நமக்கிருவர் என்பது போல் வலுவானது. ஒரு மரத்தில் ஆண் காகம் கூடு கட்டும். பின் அதில் பெண் காகம் முட்டையிட்டு அடை காக்கும். 40 நாட்கள் பெண் காகமானது அந்த கூட்டிலேயே இருந்து அடை காக்கும். அவ்வளவு சீக்கிரமாக கூட்டை விட்டு எங்கும் செல்லாது. அந்த 40 நாட்களும் ஆண் காகம்தான் இரை தேடி வந்து கொடுக்கும். முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளியே வந்ததும் பெண் காகம் ஆண் காகத்தை வெறுக்க ஆரம்பிக்கும். எத்தனை முறை ஆண் காகமானது பெண் காகத்தையும் தனது குஞ்சுகளையும் பார்க்க வந்தாலும் பெண் காகமானது சந்திக்கவே விடாது. தனது குஞ்சுகள் வளரும் வரை ஆண் காகத்தை பெண் காகம் சந்திக்காமல் வெறுக்க துவங்கும். தன்னுடைய காதலியின் பிரிவை தாங்காத ஆண் காகம் காதல் சோகத்தில் வாடி தவித்து இறுதியில் எந்த ஒரு உணவும் உட்கொள்ளாமல் தற்கொலை செய்து கொள்ளும். காதலுக்கே எடுத்துக்காட்டாக இருப்பது காதல் பறவைகளான இந்த காகம்தான். வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பது ஒரு கலை. ஆனால் அதை யாரிடமும் கற்றுக்கொள்ள முடியாது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சூர்யா.